Hi friends, good morning. நம்ம இன்னைக்கு ஒரு மூணு டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபெட் ஈவெண்ட் ஒன்று டிஸ்கஸ் பண்ணலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் வந்து நான் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கேன், பை ட்ரெண்ட் போகிறதுக்கான ப்ராபிலிட்டி இருக்குது. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 ட்ரேட்ஸ் எடுத்திருக்கோம். டிசிஎஸ் ஒன்று எடுத்திருக்கோம், பாரத் ஏர்டெல் எடுத்திருக்கோம். அந்த லைவ் ட்ரேட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபெட் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரப்போகுது. ஓகேங்களா. அப்கமிங்கில் இன்னைக்கு ஈவினிங் நடக்க போகுது ஃபெட் ஈவெண்ட். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 75 பேசிஸ் பாயிண்ட்ஸ் கட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. 75 பேசிஸ் பாயிண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு 82% ப்ராபபிலிட்டி இருக்குது. 100ல் 82 பேர் வந்து 75 பேசிஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அப்படி 75 பேசிஸ் பாயிண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா மார்க்கெட் இந்த இடத்துலேருந்து நியூட்ரல்லேருந்து இல்லை ஒன்றும் நியூட்ரலாக இருக்கும், இல்லை இங்கேருந்து லைட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேவா. இல்லை 100 பேசிஸ் பாயிண்ட்ஸ் கட் பண்ணாங்க அப்படின்னா மார்க்கெட் கன்ஃபார்மாக டவுன் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. ஓகேங்களா. ஸோ ஏதாவது நீங்கள் டெசிஷன்ஸோ ட்ரேட்ஸோ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபெட் ஈவெண்ட் முடிச்சதுக்கப்புறம் ஒன் டே முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ட்ரேட் எடுங்க. ஓகேங்களா. பிகாஸ் ரொம்ப வாலட்டிலிட்டி இருக்கும், நம்மளால் ட்ரேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னொரு சின்ன விஷயம், இன்றைக்கி யாராவது பொசிஷன்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஓகேங்களா, சின்ன லாஜிக் இருக்குது. எந்த இடத்துல மார்க்கெட் செட்டில் ஆகுதோ அந்த இடத்துலேருந்து நாளைக்கு எக்ஸ்பைரி இல்லையா, நாளைக்கு எக்ஸ்பைரி அப்படின்னா ப்ரீமியம் சுத்தமாக இருக்காது. ப்ரீமியம் சுத்தமாக இருக்காதும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாளைக்கு இன்றைக்கி நைட் ஈவெண்ட் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுது. ஈவெண்ட் இருக்கும்போது தெரியும் போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நெஃப்டியாக இருக்கட்டும், பேங்க் நெஃப்டியாக இருக்கட்டும், நெஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 பாயிண்ட் தள்ளி நீங்கள் ஒரு பையை இண்டிகேட் பண்ணுங்கள். மினிமம் ஒரு 2500 5000 ருபீஸ் மட்டும்தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஆனால் இன்றைக்கி ஈவெண்ட்டில் ஒன்று பாசிட்டிவ் நியூஸ் இல்லை நெகட்டிவ் நியூஸ் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது இந்த ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி. ஓகேங்களா. அதுவும் எக்ஸ்பைரி நாளைக்கு இருக்கிறதால ப்ரீமியம்ஸ் எதுவுமே இருக்காது, ப்ரீமியம்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த டைமில் என்ட்ரி எடுத்தோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா. அதே மாதிரி லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 ட்ரேட்ஸ் எடுத்திருந்தோம். ஓகேங்களா. பாரத் ஏர்டெல் பாருங்கள், இது ஆக்சுவலி ரெக்கார்டட் வீடியோ ஆல்ரெடி பாரத் ஏர்டெல் லைவ் போனது. இந்த இடத்துல நம்ம ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணியிருந்தோம், இந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி ரன் பண்ண விட்டுருந்தோம். ஓகேங்களா. அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாரத் ஏர்டெல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆல் நம்மளுக்கு அந்த அதில் என்ன ப்ரீமியம் இருக்கோ அதே ப்ரீமியம் தான். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபியூச்சரை ஒரு லாட் பை பண்ணியிருக்கோம், சேஃப்டிக்காக புட்டை பை பண்ணியிருக்கோம், காலை வந்து லாங்கில் செல் பண்ணியிருக்கோம். மொத்தம் 14,000 ரூபாய் ப்ராஃபிட் இருக்குது. நம்ம எத்தனை நாள் என்ட்ரி எடுத்து வச்சு 6ஆம் தேதி எடுத்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 21, 15 நாள் தான் என்ட்ரி எடுத்திருக்கோம். கிட்ட வந்து இப்போ 14,000 15,000 நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. அதே மாதிரி செகண்ட் என்ட்ரி அதே தான் எடுத்திருக்கோம். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 2-3 நாள் கழிச்சு டிசிஎஸ் எடுத்திருக்கோம். டிசியோட கிராஃப் பாருங்கள். டிசிஎஸில் பெருசாக ப்ராஃபிட் இல்லை. பிகாஸ் என்னென்னா டிசிஎஸில் நான் இந்த என்ட்ரி மட்டும் தான் உங்களுக்கு சொன்னேன், அதுக்கப்புறம் இது அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண என்ட்ரி. ஓகேங்களா. மார்க்கெட் வந்து டவுன் ஆகிட்டே இருக்கிறதால நான் என்ன பண்ணியிருக்கேன், 3,500 காலை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு 3,400 நான் ஓப்பன் என்ட்ரி எடுத்திருக்கேன். புரியுதுங்களா. அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணணும். அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாமல் டேரெக்டாக நம்ம ஸ்ட்ராட்டஜி போட்டு விட்டுருந்தோம்னா நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்ட் லாஸ் பண்ணுறது, அந்த 15,000 16,000 லாஸ்ன்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம லாஸ் வந்து கம்மியாகும். அதனால தான் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும். இப்போ டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவில் தான் இருக்குது. ஓகேங்களா. நம்ம ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் லாஸில் இருக்குது. பட் ஃபியூச்சரில் 15,000 லாஸில் இருந்தாலுமே ஃபியூச்சர் லாஸ்னால் என்ன அர்த்தம், மார்க்கெட் டவுனாக இருக்குது. ஓகேங்களா. நம்ம எடுத்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,143. பட் அந்த இடத்துலேருந்து கரண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 3,038. ஆல்மோஸ்ட் 150 பாயிண்ட் கிட்ட டவுன் ஆகிருக்கு. 130 பாயிண்ட் டவுன் ஆகிருந்தாலும் நோ லாஸ் நோ ப்ராஃபிட்னே சொல்லலாம். யூ ஆர் இன் த ப்ராஃபிட் ஆஃப் 1,600 ருபீஸ். இதுதான் வந்து ஆப்ஷன்ஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸ் நம்ம ஹெட்ஜ் பண்ணுறப்போ கிடைக்கிற ப்ராபபிலிட்டி. எந்த இடத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும், எந்த டைமில் அட்ஜஸ்ட் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா. ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ 2 ட்ரேட் பார்த்தோம், ரெண்டுமே லைவாக போயிட்டுருக்கு. பட் இன்றைக்கி நான் மொத்தத்தையும் ஸ்கொயர் ஆஃப் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஓகேங்களா. மூமெண்ட்டை பார்த்துட்டு நான் ஸ்கொயர் ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா. பிகாஸ் ஈவெண்ட் இருக்கிறதால வேறு எதுவும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இன்னொரு ஸ்டாக் பார்க்க போகிறேன். இது பாருங்கள், குஜராத் ஜிஎம்டி சிஎல்டிடி. ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் மைனிங்னு வருது. ஓகேங்களா. மினரல்ஸ். இந்த ஸ்டாக்கை ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா குஜராத் மினரல்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட். இதை பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்த வரைக்கும் சில ஃபேக்டர்ஸ் வந்து இந்த கம்பெனியில் வந்து நல்லா இருக்குது. அதை பேஸ் பண்ணி இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. எதை வந்து இம்பார்ட்டண்ட்டாக நான் பார்க்குறேன், நீங்கள் பாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்தீங்கன்னா கான்ஸ் வந்து ரொம்ப கான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குது ஓகேங்களா. ஆனால் ப்ரோஸ் பார்த்தீங்கன்னா டெப்த் ஃப்ரீ இருக்குது, நம்மளுக்கு வந்து நிறைய வந்து ப்ரோஸ் இருக்குது ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம இது வந்து அனலைஸ் பண்ணலாம் ஓகேங்களா. டெப்த்தே இல்லை அந்த கம்பெனிக்கு, கடனே இல்லை அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க சரிங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதுதான் மேஜர் இம்பார்ட்டண்ட், ஆப்ரேஷனல் ப்ராஃபிட் மார்ஜின். இந்த இடத்துல பாருங்கள் கன்சிஸ்டண்ட்டாக என்ன ஆகிட்டுருக்கு, லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 21லேருந்து பாருங்கள் 6%, 6%, 6%, 28, அதுக்கப்புறம் 40, அதுக்கப்புறம் 38 கன்சிக்யூட்டிவாக வந்து க்ரோத் கொடுத்துட்ருக்கு. இதில் ஆப்ரேஷனல் ப்ராஃபிட் மார்ஜின் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஓகேங்களா. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் பார்த்தீங்கன்னா இபிஎஸ், ஏர்னிங் பர் ஷேர். லாஸ்ட் ரீசெண்டாக பாருங்கள் 1.9, 1.27, 4, 5, 10 இபிஎஸ் ஏர்னிங் பர் ஷேர் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க இந்த ஒரு ஃபேக்டர் மட்டும் கிடையாது, இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள் ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங் கொஞ்சம் கூட அவங்க கம்மி பண்ணலை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எப்போ இந்த இபிஎஸ் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சுதோ ஓகேங்களா, நம்ம இப்போ தான் பார்க்குறோம். ஆனால் எஃப்ஐஐ டிஐஸ் கரெக்டாக அந்த ஸ்பாட்டில் அனலைஸ் பண்ணி அவங்களோட ட்ரெண்டை சேஞ்ச் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள் 0.31, 0.29, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2.26 இருந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடம் பாருங்கள் 1.29லேருந்து இப்போ கன்சிக்யூட்டிவாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 மட்டும் பாருங்கள் 1.71, 2.93, 3.16 கன்சிக்யூட்டிவாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. எதை பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இதே மாதிரி டிஐஎஸ் பாருங்கள் 0.86ல் இருந்தவங்க இம்மீடியட்டாக செப்டம்பர்லேருந்து டிசம்பருக்குள்ளே 2.5 அப்படின்னா கிட்டத்தட்ட 3 மடங்கு அவங்களோட ஷேர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா, கான்செப்ட் சிம்பிள். இந்த இடத்துல பாருங்கள் டிஐஎஃப்ஐ வந்து லாஸ்ட் 3 குவார்ட்டராக கன்சிக்யூட்டிவாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா, இதை எதை பேஸ் பண்ணி பண்ணுறாங்க, இந்த இடத்துல ஆப்ரேஷனல் மார்ஜின் வந்து அதிகமாக இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி ப்ளஸ் இபிஎஸ் ஏர்னிங் பர் ஷேர் பேஸ் பண்ணி இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது ஒரு ஃபேக்டர்ஸ். அதுக்கப்புறம் இந்த செக்டார் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுதான் இந்த ஸ்டாக். இது பார்த்தீங்கன்னா டெய்லி கேண்டில் தான் வச்சுருக்கேன். இது வந்து இப்போது நல்ல ஒரு பையிங் ஜோனில் தான் இருக்குது ஓகேங்களா. நீங்கள் பை பண்ணுறதா இருந்தால் ஒரு 5%, 10% நீங்கள் பை பண்ணி ஹோல்ட் பண்ணலாம் ஓகேங்களா. ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் யாராவது கற்றுக்கணுன்னா ஓகேங்களா. ஓகே, தேங்க்யூ கைஸ்.